Hello viewers, welcome to Kumu's kitchen. இன்னைக்கு நான் பண்ண போற ரெசிபி என்னன்னா 5 நிமிஷத்துல நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பண்றது. அது என்னன்னா பூரி கிழங்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. 1/2 கப் ரவா எடுத்துக்கோங்க. ரவா எதுக்கு ஆட் பண்ணா ரொம்ப நேரத்துக்கு சாஃப்ட்னஸ் கொடுக்கும், அதனால தான். 1/2 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. மைதா மாவு எதுக்கு எடுத்துருக்கோன்னா ரொம்ப நேரத்துக்கு உப்புலாம் இருக்கும், அதனால தான். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக பிசைங்க. இப்போ பாருங்க, இது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண மாவில் குட்டி குட்டி பால்ஸை எடுத்து நல்லா திரட்டிக்கோங்க. நல்லா நீங்கள் மெலிசா திரட்டணும், அப்போ நம்ம பூரி போடக்குள்ள நல்லா உப்பெல்லாம் வரும். என்ன நீங்கள் மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண பூரியை உடனேவே சேர்த்துருங்க. அது மேலே நீங்கள் எண்ணெய் உடனே ஆட் பண்ணுங்க, அப்போ பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வந்துச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. பூரி பண்ண ரொம்ப நேரம் டைம் எடுக்காது, ஒரு 2 நிமிஷம் தான் ஆகும். இப்போ 2 பக்கமும் நல்லா வந்துச்சு, பூரி ரெடி ஆயிடுச்சு வந்து. இப்போ கிழங்கு எப்படி செய்து காட்டுறேன் வாங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் நல்லா ஹீட் பண்ணுங்க. கொஞ்சமா கடுகு உளுந்த பருப்பு ஆட் பண்ணுங்க. கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஜீரகம் ஆட் பண்ணுங்க. இப்போ கொஞ்சமா கடலை பருப்பு ஆட் பண்ணுங்க. நல்லா இப்போ ஃப்ரை பண்ணுங்க. இப்போ கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணுங்க. இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்க. அதையும் நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம நீல வாக்கில் வெட்டின வெங்காயம் ஆட் பண்ணுங்க. வெங்காயம் நீங்கள் நீல வாக்கில் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ சின்ன சைஸ் கட் பண்ண தக்காளி ஆட் பண்ணுங்க. தக்காளி நல்லா குட்டி குட்டியாக வதட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வந்துக்கும், அதனால தான். இப்போ டக்கன் போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்க. குக் பண்ணதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குக் பண்ணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் பண்ணுங்க. இப்போ நம்ம பாயில் பண்ண உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுங்க. உருளைக்கிழங்கு நீங்கள் ரொம்ப மசிச்சிடக்கூடாது, கொஞ்சம் அங்கங்கே கட்டி இருந்தால் தான் சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்டாக இருக்கும், அதனால தான். இப்போ வாசனைக்காக கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணுறேன். இப்போ அதையும் நல்லா மூடி ஒரு நிமிஷம் மூடினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட கிழங்கு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தட் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணுங்க. இப்போ நம்ம கிழங்கு ரெடி ஆயிடுச்சு, பூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.